ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் டு திகிரி பட்டி. நான் உங்கள் கண்ணன் பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் நாங்கள், அதாவது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். இது வந்து ஒரு செலக்ட் ப்ரோன்ற ஒரு நேமில் இருக்க ஒரு ஸ்பீக்கர், சவுண்ட்கோர் கம்பெனி, அதாவது ஹாங்காங் கம்பெனி சேர்ந்தது. இது வந்து போர்ட்டபிள் வாட்டர் ப்ரூஃப் ஸ்பீக்கர். அதே மாதிரி இது அவுட்டோர் யூனிட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், இன்டோர் யூனிட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ பின்னாடி இந்த பாக்ஸுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குன்னா அதோடய ஸ்பெக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 10 11 ஸ்பெக்ஸு அதில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆண்ட்ராய்டு, அதுக்கப்புறம் ஆப்பிள், இது 2 ஃபோன்லேயும் இந்த ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நியர்லி 20 மில்லியன் ப்ளஸ் பீப்புள் வந்து இந்த ஸ்பீக்கரை ரீசெண்டாக பை பண்ணியிருக்கதா அந்த சர்வேல போட்டிருந்தாங்க. அதை வந்து இந்த சைடில் ஸ்டிக்கராகவும் ஒட்டியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வாட்டர் ப்ரூஃப், அதாவது நியர்லி ஒரு 50 மீட்டர்ஸ் தண்ணிக்குள்ளே இது போனாலும் இதுக்கு எந்த வித டேமேஜஸும் எதுவும் ஆகாது. அது வந்து லிக்விட் ஃபார்ம் வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சாலிடில் எதுவும் டேமேஜ் ஆச்சுன்னா என்ன ஆகுன்றதை அவங்க மென்ஷன் பண்ணல. ஸோ இதோட மெயினான ஸ்பெக்ஸ்ன்னு பார்த்தோன்னா இதில் பேஸ் பூஸ்டப் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐக்யூ டெக்னாலஜி சார்ஜ் அவுட் காண்டி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் லேட்டஸ்ட் ப்ளூடூத் வெர்ஷன் சப்போர்ட் ஆகிற எல்லா டிவைசஸ்க்கும் இது கனெக்ட் ஆகிற மாதிரி இதில் ஃபீச்சர் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீடியோவோட கடைசியில் நான் இந்த ஸ்பீக்கரை டெஸ்ட் பண்ண ஃபுட்டேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க இந்த ஸ்பீக்கரை பற்றின ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஒன்றுன்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து பவர்ஃபுல் ஸ்டீரியோ சவுண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இதில் வந்து டுவல் பீட் டிரைவன் லைட் ரிங்ஸ் இருக்குன்றாங்க. ப்ளஸ் இது ஃபுல்லி வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஃப்ளோட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 2 பேசிவ் ரேடியேட்டர்ஸ் இருக்குது. இது 100+ ஸ்பீக்கரோட கனெக்ட் ஆகிக்கும். ப்ளஸ் இதில் வந்து 40 கிலோஹெர்ட்ஸ்க்கான ஃப்ரீக்வன்சி ரேட்டில் அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. இதிலேருந்து யூஎஸ்பிசி கனெக்ட் ஆகி அதிலேருந்து பவர் பேங்க்காகவும் நம்ம எடுத்து நம்ம டிவைசஸ் சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணால் இதில் என்னென்ன இருக்குன்னா ஒரு கேபிள் இருக்குது, ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, 2 புக்லெட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வார்னிங்க்கான புக்லெட், இன்னொன்று வந்து மேனுவலுக்கான புக்லெட்ஸ் இருக்குது. ஸோ மெயினான டிவைஸ் பார்த்தோன்னா ஒரு கேபிளும் ஒரு ஸ்பீக்கரும் உள்ளே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேறு என்ன இருக்குன்னா 2 புக்லெட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒன்று வந்து எப்படி அதை ஆப்ரேட் பண்ணுறது, ஆன் ஆஃப் எப்படி பண்ணுறது, கால் வந்துச்சுன்னா எப்படி ரிசீவ் பண்ணுறது, அதை கட் பண்ணுறது, சாங்ஸ் எப்படி ஃபார்வேர்ட் ப்ரீவியஸ் கொடுக்கறது, அதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து ஸ்பீக்கர் மேலே இருக்க பட்டன்ஸ் பார்ப்போம். ஒன்று வந்து பேஸ்க்கு, இன்னொன்று வந்து ப்ளூடூத் கனெக்ஷனுக்கு, இன்னொன்று வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ்க்கு, நடுவில் சென்டராக இருக்கிறது கால் அட்டன் பண்ணுறது, அதுக்கப்புறம் பவர் பட்டன், அடுத்து வந்து லைட்டுக்கான டிஸ்கோ லைட்டுக்கான ஒரு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க இதில் இருக்க பட்டன்ஸ். இப்போது பேக் சைடில் எப்படி சார்ஜ் போடுறதுன்னு பார்ப்போம். பின்னாடி ஒரு கேப் இருக்குது. அந்த கேப் வந்து எலாஸ்டிக் ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த ரப்பரை லேசாக வெளில புல் பண்ணால் அது வெளில வரும். உள்ளே வந்து ஒரு யூஎஸ்பி போர்ட்டும் ஒரு டைப் சி போர்ட்டும் உள்ளே இருக்கும். அடுத்து முன்னாடி இந்த 2 ஸ்பீக்கர் ரேடியேட்டர்ஸ் இப்போ இந்த சன்லைட்டில் விசிபிளாக தெரியுது. ஸோ அதே மாதிரி நல்ல லைட்டிங்கில் பேக்கப் எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். அந்த இடம் மட்டும் நல்லா ரப்பர் போர்ஷனில் டார்க்காக கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்டில் அந்த பேஸ் பூஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக அவ்வளோதாங்க. இப்போது இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த ஸ்பீக்கரை சவுண்ட் டெஸ்ட் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
Why can't you just let me eat my weight in glee?